சோசியல் மீடியால ரீல்ஸ் போட்டதன் மூலம் பிரபலமானவங்க தான் ரசிகனின் ரசிகன் மணி கனிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க 2 பேருக்குமே ஏற்பட்ட தனிப்பட்ட பிரச்சனைனால 2 பேருமே கொஞ்ச நாள் முன்னாடி தான் டிவோர்ஸ் வாங்கியிருந்தாங்க. இப்படி இருக்க நிலையில இப்ப மணி தனுஷாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 2 பேர் வீட்டு சம்மதத்தோட தான் இப்ப கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. கல்யாணத்துல மணி அண்ட் தனுஷா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. மணி அண்ட் தனுஷாக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் விஷஸ் சொல்லிட்டு வராங்க. நம்மளோட சேனல் சர்வா விஷஸ் சொல்லிக்கலாம். உங்களோட விஷயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.